Hey guys, welcome back to the channel. So இன்னைக்கு இந்த ஒரு வீடியோ நாம இத பத்தி பார்க்க போறோம் அப்படினு சொல்லிட்டு பார்த்தேனா எல்லாரும் மொபைல்ல பார்த்தா ரிங்டோன் வச்சிருப்பீங்க. ஒருத்தவங்க ஃபோனோட மியூசிக்கை டிஃபால்ட்டா வச்சிருப்பீங்க. ஒருத்தவங்க சினிமா சாங்ஸ், சினிமா மியூசிக்ஸ் அப்பலாம் வச்சிருப்பீங்க. சினிமா சாங்ஸ், சினிமா மியூசிக்ஸ் சோ இதெல்லாம் வேணும்னு நினைச்சேன்னா நீங்க தேடிட்டு இருப்பீங்க. என்னடா வைக்கணும் யோசிச்சுட்டு ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு அப்புறம் தான் வைப்பீங்க. இந்த ஒரு ஆப் நான் சொல்றேன். இத பார்த்தா உள்ள போன ட்ரெண்டிங்கான மியூசிக்ஸ்லாம் வந்துரும். அது போக நீங்க சர்ச் பண்ணி முடியும். இதல பார்த்தா டிஃபால்ட்டா பார்த்தா அவங்களே பார்த்தா சாங்ஸ்லாம் கட் பண்ணி கொடுத்துருவாங்க. சாங்ஸ் இருக்கட்டும், பிஜிஎம் இருக்கட்டும் அவங்களே பார்த்தா கட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. சோ நீங்க வேண்டிய இதுல இருந்து நீங்க வந்து வச்சுக்க முடியும். சோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்தா நம்ம வந்து அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போனீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கம்யூனிட்டி டேப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் போட்டிருப்போம். Q&A வீடியோ போடலாம், கொஸ்டின்ஸை கமெண்ட் பண்ணுங்க சொல்லியிருப்பேன். அது ஒன்றும் நம்ம சேனலுக்குள்ளே போய்க்கோங்க. போயிட்டு லைட்டாக ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கம்யூனிட்டி அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதில் வந்து கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் என்ன கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறீங்க, வீடியோ பற்றி இல்லை, நீங்கள் என்கிட்ட பேசலாம் என்ன கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதை நான் வீடியோ வந்து நான் மேக் பண்ணி போகிறேன். என்ன கமெண்ட்டே வராமல் இருக்குது. ஒரு 20 கமெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ போட்டுருவோம். ஸோ மறக்காமல் அதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு விருப்பம் தான் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோக்கு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது. இந்த ஆப் சைஸ் பார்த்தீங்கன்னா 2.9 MB 3 MB தான். ஸோ அவ்வளோதான், ரொம்ப MP இல்லை, 3 MB அவ்வளோதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போனே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ எந்த ஒரு அலோஸ்மெண்ட் இப்படி தான் இருக்கும். ஹோமு, கேட்டகரி, லைக்கு அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா 3 இருக்கும். ஹோமு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கேட்டகரி இருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா லைக் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஹோமில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ் தான். ஸோ பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா 2020 அது ஃபில்டர்ஸ் மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா லவ், சேடு, டயலாக். ஸோ டயலாக் கூட நீங்கள் வந்து ரிங்டோன் வச்சுக்க முடியும். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. இந்த பார்த்தீங்கன்னா உள்ளே போய் நிறைய மியூசிக்ஸ் வந்து இருக்குது. இப்போ நான் எக்ஸாம்பிள் வந்து மியூசிக் வந்து வச்சுக்க. ஸோ கொஞ்சம் ட்ரெண்டிங்கான மியூசிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதிலே இருக்கும். நீங்கள் வேண்டாம் நீங்கள் சாங் நீங்கள் சர்ச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த சர்ச் பாரில் போயிட்டு வேண்ட சாங் வந்து நீங்கள் எந்த போடுங்க. எக்ஸாம் வந்து நான் ஒரு சாங் வந்து நான் போடுறேன். ஸோ போட்டாச்சு, போட்டு சர்ச்ன்றதை கொடுத்துரும். கொடுத்தவரை அந்த சாங் வந்து வந்துருச்சு. அந்த சாங் நான் டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ண ஒரு சில ஆட்ஸ்லாம் வரும். அதெல்லாம் நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 செகண்ட்ஸ் தான் ஓடும். ஸோ க்ளோஸ் பண்ணியாச்சு. உள்ளே போனால் ப்ளே பட்டன் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ ப்ளே அண்ட் பாஸ் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த செட்டிங்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதை தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு டவுன்லோடு நீங்கள் வேணால் டவுன்லோடும் பண்ணிக்கலாம். செட் ஃபோன் ரிங்டோன், நீங்கள் ஃபோனுக்கு வந்து ரிங்டோன் வச்சுக்க முடியும். செட் டு காண்டாக்ட், தனித்தனி காண்டாக்ட் நம்ம வந்து வைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி வச்சுக்க முடியும். செட் டு நோட்டிஃபிகேஷன் ஒன்று வச்சுக்க முடியும். செட் டு அலாரம், ஸோ அலாரமுக்கும் நீங்கள் வந்து வச்சுக்க முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டவுன்லோட் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேர் கொடுத்துருக்காங்க. இது லிங்க் ஷேர் ஆகுமான்னு நினைக்கிறேன். லிங்க்கு இதை ஷேர் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ கொடுத்தவரம் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹார்ட். இந்த ஹார்ட் கொடுத்து வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். வெளில வந்துருங்க. லைக் இதில் வந்து வந்துடும். இந்த லைக் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்துருச்சு பாருங்கள். ஸோ ரொம்பவே ஈஸி தான். ஸோ எல்லா மியூசிக்ஸும் பிடிச்ச மியூசிக்ஸும் நாங்களும் சர்ச் பண்ணி பார்த்தேன். நிறைய ஈஸியாக இருந்துச்சு. உள்ளே போனால் நிறைய மியூசிக் ட்ரெண்டிங்காக இருக்க தான் வந்துச்சு. ஸோ இன்டர்நெட்டுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. அவங்களும் போய் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான், ஒரு ஷார்ட் வீடியோ. அந்த வீடியோ பிடிச்சிங்கன்னா பிடிச்சிங்கன்னா ஒரு லைக்கு, ஒரு ஷேர், சப்ஸ்கிரைப். நம்ம போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா 17K வியூஸ் பேசு. ஸோ தேங்க்யூ ஃபார் ஆல். அது போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, 5 months ஆச்சு. ஆனால் வியூஸ் பண்ணி பார்த்தா அந்த லாஸ்ட் 3 months தான் இருக்குது. இந்த 1 monthல மட்டும் பார்த்தீங்கன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5K வியூஸ் போயிருக்கு. ஸோ தேங்க்யூ, எல்லாரும் பார்த்துருக்கவே நன்றி. ஸோ பார்க்கலாமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கான் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நம்ம கம்யூனிட்டி டேப்பில் வந்து போஸ்ட் பண்ணிருப்போம் சொன்ன மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா Q&A வீடியோ போகலாம், கொஸ்டின்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். லேட்டஸ்ட்டாக தான் ஒன்று போட்டிருப்பேன், இப்போ தான் போட்டிருப்பேன். அந்த கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் என்கிட்ட என்ன கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. ஸோ நீங்கள் என்கிட்ட கொஸ்டின் என்ன கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பண்ணுங்கள். மறக்காமல் கம்யூனிட்டி டேப்பில் போஸ்ட்டில் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே வந்து பண்ணிடுறாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கு, ஒரு ஷேர், சப்ஸ்கிரைப். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கான் கமெண்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் எந்த மாதிரி வீடியோ போகலான்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.